பெருசாக காலேஜ் எல்லாம் போய் படிக்கல, MBA பண்ணலை. ஆனால் அத்தனை படித்தவங்களும் அவர் சொல்கிறத கேட்குற அளவுக்கு அவருடைய வாழ்க்கை முறையை அவர் உருவாக்கி கொண்டார் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்யணும். அவருடைய முத்திரையே பிரம்மாண்டம். பிரம்மாண்டம் கண்டிப்பானா சின்னதாக ஏதோ ஒரு புள்ளியில் ஆரம்பிக்கும், முடிவு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய ஒரு சர்க்கிளாக இருக்கும். அவருடைய பெயர் வெல்க வெல்கவே வெல்க வெல்க வெல்கவே ஐயா கத்திப்பாரா ஐயா கத்திப்பாரா ஜனார்த்தனன் கொள்கைகள் ஜனார்த்தனன் கொள்கைகள் வெல்க வெல்க வெல்கவே வெல்க வெல்க வெல்கவே. மிக சிறப்பு. அடுத்ததாக இந்த பிறந்தநாள் விழாவின் சிறப்பு அழைப்பாளர் திருப்பூர் சட்டமன்ற தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர், அது மட்டுமல்ல இந்த சங்கத்திலே நமது தலைவர் இங்க பாருங்க கேமரா பாருங்க.